உங்களுக்கு? நேற்று சாயந்தரம் ரொம்ப பண்ணிச்சு சார், வாந்தி எடுத்துருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப தூக்கி டக்குனு பாருங்க. 3 நாள் கழிச்சு 1900 இருக்குது. 3 நாள் கழிச்சு ஏறுது இறங்கலாம் பார்த்துக்கோங்க. மாத்திரை பதிலாக மொத்தம் கொடுக்க முடியுமா? மாத்திரை சும்மாவே குட்டு வர மாதிரி தலையை குட்டு மாத்திரை மருந்து கொடுக்கணும். சிறப்பு டேப்லெட்லாம் கொடுப்பேன் நான், இன்ஜெக்ஷன் போட்டு. நான் கொடுக்குற இது வந்து ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கு மேடம். என்ன சாப்பிடுச்சு? எலும்பு மாதிரி இது பார்த்தீங்களா? வெளியே போகுமா? சாயங்காலம் நைட்டு 9 வெளியே பிஸ்கெட் போட சிக்கிற மாதிரி இருந்துச்சு. பிள்ளைங்க போட்டுருந்தாங்க. நம்ம இருமுறோம், அது மாதிரி தான் உங்களுக்கு மேலே என்ன வயசு அது இருக்கு? 1 வயசு 3 மாதம். வேக்சின்லாம் கரெக்டாக போட்டுருக்கீங்களா? கார்டு இருக்கா? போட்ட கார்டு. அதெல்லாம் இப்போலாம் கெனல் கஃப்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதில் இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நோய்ங்கிறது உங்களுக்கு உடனே வராது இல்லை. எப்போ அது சிம்டம் வெளியே காமிக்கணும்னா உள்ள சிவியர் ஆனால் தான் அந்த மாதிரி சிம்டம் காமிக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன ஏஜ் ஆகுது? வாயை மூடு, டைட்டாக பிடிங்க, டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. போட்டு கால் பண்ணி சார், சார் அரசுனாலே எனக்கு போட்டு அதாவது
அதாவது நீங்கள் வெளியில் விடுறீங்க அப்படின்னா வேக்சினேஷன் வந்து கரெக்டாக அது போட்டுக்கணும். போட்டு அதனால தான் விட்டுருக்கோம். போட்டு வேக்சினேஷன் தெரியல. ரெண்டு வேக்சின் ஒரு 9 டேஸ்க்கு ஒரு வேக்சின் ரேபிஸ் மட்டும் தான் போட்டுருக்காங்க. மற்ற அந்த இன்னொரு அது வேக்சின் முன்னாடி போடுறீங்க எல்லாரும் போட்டாச்சு சார். அந்த மாதிரி ஊசி ரிப்பீட் பண்ணுங்க. அது ஒரு ரிப்பீட் பண்ணுங்க. வேக்சின் போடாது அதனால உங்களுக்கு டேப்லெட்டும் சிறப்பு